உண்மையிலே தோழர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, நீங்கள் உங்களுடைய பதவியை திறந்து எங்களுடைய கட்சியிலே வந்து சேருங்கள். ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே, உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தமில்லாத கட்சி. நானும் கடந்த காலத்திலே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஒரு அமைப்பாளராக இருந்தவர். அந்த கட்சியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் இவ்வாறு தான் இருக்கும். நீங்கள் இருக்கும் இந்த கட்சியும் கூட முழுக்க முழுக்க எனக்கு தெரியும். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலே அதிகூடிய மக்களுடைய செல்வாக்காலே, தமிழ் மக்களுடைய செல்வாக்காலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர். உங்களுடைய சங்கடம் எனக்கு விளங்கும். எங்களுடைய பல தோழர்கள், எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற தோழர்கள், நான் பெயர் குறிப்பிட விருப்பப்படவில்லை, அவர்கள் கூட இந்த விடயத்தில் எங்களோடு இணங்குவார்கள். சகோதரர் இளங்குமரன் இருக்கின்றார், ராஜீவன் இருக்கின்றார், திலகநாதன் இருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்த இந்த விடயம் சரியானது? நீங்கள் மனசாட்சியின் படி உங்களாலே, கலை செல்வி அக்கா கூட இருக்கிறார், புலையான விடயம் புலையானது, புலையானது. அது துரதிர்ஷ்டவசமாக, it was very unfortunate madam that the honorable minister who did the right thing, there was a illegal construction, there are a group of illegal encroachers who came. All of a sudden now, if there's some legal basis to this temple, why do they have to come on a Sunday? Come on a Monday, come on a Tuesday, construct the temple in a way. දැන් දයාසිරි දහසේකර මහත්මයා කිව්වා මේ එතුමාටත් මම කිව්වා විපක්ෂ නායකතුමා ඇතුළුව නීති විරෝධී දේවල් වලට දේශපාලනය නිසා අත දාන්න යන්න එපා.